Hi, this is Haita, Special Educator in Pinnacle Blooms Network, Jayanagar, Bangalore. இன்னைக்கு வந்து எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்னா பேர்ட்ஸ் ஃப்ளாஷ் கார்டு. இதுதான் பேர்ட்ஸ் ஃப்ளாஷ் கார்டு. இதில் நிறைய பேர்ட்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளாஷ் கார்டு காமிச்சிட்டு இப்போ பட்டர்ஃப்ளை எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டர்ஃப்ளை இப்படி தான் இருக்கும்ட்டு அந்த பிக்சரை காமிச்சு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் எல்லா பிக்சர்ஸும் அதே மாதிரி சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கொஷின் கேளுங்க, பட்டர்ஃப்ளை காமிச்சு இதை எடுத்துக்காட்டு, பட்டர்ஃப்ளை எங்கே இருக்குது அப்படின்ட்டு எடு அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டு அவங்க எடுக்க வைங்க. அப்புறம் இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வச்சு அவங்களுக்கு ரீடிங் ஸ்கில்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். நிறையா பட்டர்ஃப்ளை பற்றி இருக்கும். இப்போ ராபின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்கும்னா எப்படி இருக்கும், அது என்னென்ன மாதிரி இருக்கும், எங்கே இருக்கும், என்னென்ன சாப்பிடும், அந்த மாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் இருக்கும். தேங்க்யூ.